காவிரி நீர் விவகாரம் தொடர்பாக டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத்தை கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் நேரில் சந்தித்தனர். தமிழ்நாட்டுக்கு காவிரியில் உரிய தண்ணீரை திறந்துவிட கர்நாடகா தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழ்நாட்டின் காவிரி டெல்டா பாசனத்திற்கு கர்நாடகா அணைகளில் இருந்து வினாடிக்கு 5000 கன அடி தண்ணீர் திறந்துவிட கர்நாடகா அரசுக்கு ஆணையம் உத்தரவிட்டது. இதனிடையே தமிழ்நாட்டிற்கு தண்ணீரை திறந்துவிடக் கோரிய காவிரி மேலாண்மை ஆணைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு இடைக்கால மனு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த நிலையில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்திருக்கும் கர்நாடக முதலமைச்சர் காவிரி விவகாரம் தொடர்பான தங்களது நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு நாள் 10 தலைப்புகள் 100 செய்திகள். இன்றைய செய்திகளின் அசத்தலான ஒரு மணி நேர தொகுப்பு செய்திகள் 100 நாள்தோறும் காலை 6:10 மணிக்கு மற்றும் இரவு 9 மணிக்கு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.